ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் என்னாச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வயலுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போய் வாழை மரத்தை போய் பார்க்கலான்னு போய் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா தார் போட்டுருந்துச்சு. சரி, வாழை மரம் எல்லாம் தண்ணி விடாமல் எல்லாம் காஞ்சி போய் கிடந்துச்சு. சரி, தண்ணி விடலான்னு சொல்லிட்டு வாழை மாட்டிக்கு எல்லாம் ஒரு பக்கம் மண் அணைச்சிட்டு தண்ணி விடலான்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொலை வேறு உள்ளே இருந்திருக்கு. ஒரு கொத்து வேறு கையில் கொட்டி விட்டுருச்சு. வேறு மண் அணைச்சி முடிச்சுட்டு அப்படியே லைட்டாக வாழைக்கட்டி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டு கொஞ்சம் வயலுக்கு போகிற மாதிரியும் கொஞ்சம் வாழைக்கட்டிக்கு போகிற மாதிரியும் திருப்பி போட்டு இருந்துச்சு. போய்